ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சக்கரவள்ளி கிழங்கோட ஹார்வெஸ்ட் பண்ணுறது எப்படின்ட்டு தான். ஏற்கனவே நான் வீடியோ நிறைய போட்டிருக்கேன் பூச்செடி பற்றி. எங்கள் வீட்டில் என்னென்ன பூ பூக்குது அப்படிங்கிறதெல்லாம் காமிச்சிருக்கோம். ஒரு சின்ன சின்ன பாட் வச்சு தான் நாங்கள் வளர்த்துட்ருக்கோம் ஹெச்டிபி பிளாக்குங்கிறதுனால. இங்கேருந்து சைடில் வியூ தெரியுதா உங்களுக்கு? சங்குப்பூ பூத்துருக்கு. இதுதான் அந்த சக்கரவள்ளி கிழங்கு. கீழே வரைக்கும் அதோட செடி போயிருக்கு. உள்ள எப்படி விட்டுருக்குன்னு தெரியல, கிழங்கு இருக்குதா என்னங்கிறது கூட தெரியல. ஆசைக்காக வச்சு பார்த்தோம், ஆனால் செடி சூப்பராக இருக்குது. உள்ள கிழங்கு இருக்குதான்ட்டு இப்போதான் பார்க்க போகிறோம். கீழே வரைக்கும் இலை அதனால கட் பண்ண போகிறோம். இவ்வளோ இலை இருக்குது. இதை ஃபஸ்ட்டு நம்ம கட் பண்ணி எடுத்துருவோம். அதுக்கு முன்னாடி பாட்டை நம்ம மெதுவாக கீழே இறக்கி வச்சுக்கலாம். செம்ம வெயிட் அது. ஸ்ரீஸ்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க ஃபர்ஸ்ட் டைம்ல. அதனால எல்லாருக்கும் ரொம்ப ஆசையாக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், உள்ள கிழங்கு இருக்கா இல்லையாங்கிறத பார்க்க. இவ்வளோ இலை இருக்குது. ஃபர்ஸ்ட் நம்ம இலையை மட்டும் கட் பண்ணி எடுத்துடலாம். சக்கரவள்ளி கிழங்கோட இலை சாப்பிடலாம் நம்ம குக் பண்ணி. ஆக்சுவலா இது ஈவினிங் டைமு. அந்திமந்தாரை மலரப்போகுது. ஓகே, இலையை கட் பண்ணிடலாம். இப்ப கொடி போல தான் வளர்ந்துருக்கு, ஈஸியாக கட் பண்ணிடலாம். மேக்ஸிமம் கட் பண்ணிட்டோம். கிழங்கு இருக்கா இல்லையான்னு தெரியல. எல்லாரும் ரொம்ப எக்ஸைட்டடாக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஃபுல் இலையும் கட் பண்ணியாச்சு. இப்போ கீழே மண்ணை கொத்தி விட்டு மெதுவாக கிழங்கு இருக்குதான்ட்டு பார்க்கலாம். இது நாங்கள் எப்படி பிளான் பண்ணோம்னா, சக்கரவள்ளி கிழங்கு நார்மலாக கடையில் வாங்கினதை மேலே இருக்கிற டாப்பை மட்டும் எடுத்துட்டு கட் பண்ணி அதை மண்ணில் வச்சோம். அது வளர்ந்துருச்சு. மெதுவாக எடுத்துட்டு இருக்கோம். உள்ளே இருக்கான்னு தெரியல, பார்ப்போம். வேர் வருது. இருக்கா இல்லையா, இருக்கா இல்லையா, கிழங்கு இருக்கா இல்லையான்னு தெரியல. ஏதோ வருது கிழங்கு போல. கிழங்கு சூப்பர். சின்னதா கிழங்கும் விட்டுருக்கு. அதுல முன்னாடியே நாங்க கட் பண்ணிட்டோம் போல இருக்கு. மேபி விட்டா இன்னும் வந்துருக்கும், தெரியல எங்களுக்கு. இன்னும் இருக்கான்னு பார்ப்போம். நான் கிழங்கு ஃபுல் கிழங்குலாம் ஒன்றும் வைக்கவே இல்லை. ஒரு கிழங்குல இருக்கிற மேல் டாப்ல இருக்கிற அந்த இது மட்டும்தான் வச்சிருந்தேன். அதுலயே வேர் விட்டு அதுலயே இவ்வளோ செடி உள்ள கிழங்கு வச்சிருக்கு. சூப்பர் தான். இன்னும் இருக்குதான்னு பார்ப்போம் நம்ம. நீங்களும் உங்க வீட்டில் இது போல வச்சு பாருங்க, சூப்பரா இருக்குது. நம்ம வீட்டில் இருக்கிற குட்டீஸ்க்கு ஒரு கார்டனிங் பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம், சொல்லி கொடுக்கலாம். அதனால நல்லா இருக்கும். எல்லாரும் சேர்ந்து தான் பண்ணுறோம். அதனால ஒரு ஹாப்பியான ஒரு ஃபீல் இருக்கு எல்லாருக்கும். இப்போ வரைக்கும் இதான் கிடச்சிருக்கு. இன்னும் இருக்குதான்னு பார்ப்போம். மேபி மண்ணில் கீழே நம்ம வச்சுருந்தா இன்னும் நல்லா வளர்ந்துருக்கும். இது சின்ன பாட்டுங்கிறதுனால இவ்வளோதான் விட்டுருக்கு. இன்னும் இருக்குதான்னு பார்க்கலாம். இன்னும் ஒன்று இருக்குது, கிடச்சிருச்சு. பெருசாகவே இருக்குது கொஞ்சம். இவ்வளோ கிழங்கு விட்டுருக்கு. நான் கிழங்கே உள்ளே வைக்கல. ஆக்சுவலாக சின்ன பீஸ் விட்டுலேயே இவ்வளோ ரூட் விட்டு செடி வளர்ந்து கிழங்கு நமக்கு கிடைக்குது. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. அவ்வளோதான், வேற இல்லைன்னு நினைக்கிறேன். இதான் கிடைச்சது. ஹாப்பியாக இருக்குது, ரொம்ப ஹாப்பியாக இருக்குது எங்களுக்கு. நீங்களும் இது போல் ஒரு சக்கரவள்ளி கிழங்கு வச்சு பாருங்கள். வளர்ந்துச்சுன்னா எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள்.